திரு கண்ணதாசன் அவர்களுடைய அற்புதமான வரிகள் என்ன, சுடரும் சூறாவளியும்னு ஒரு திரைப்படம், ஒரு அற்புதமான பாடல். அதில் திரு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய அந்த குரல் அப்படியே தேனில் தொண்டைக்குள்ளே தேன் போன அப்படின்னு அவ்வளோ ஒரு சுவை, அருமையான ஒரு பாடல். இசையமைச்சிருந்தார் திருமிகு எம்எஸ் விஸ்வநாதன். அற்புதம். ஒரு பாடல் வரிகள் நல்லா இருந்துட்டா, கருத்தோட்டமாக இருந்துட்டா, அது படப்பிடிப்பில் சிரமம் இருக்காது, மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி ஒரு அழகான கருத்துக்களை அற்புதமாக சொன்ன ஒரு பாடல். தாயை இழந்த 2 குழந்தைகளை ஒரு தந்தை அரவணைக்கிற ஒரு அற்புதமான ஒரு இதை படம் போட்டு காமிச்சிருப்பாங்க. ஒரு பொருட்காட்சி மாதிரி இடம், முன்னாடி தண்ணி தெரியுது, ஒரு பெரிய பில்டிங், அதில் ஒரு ரயில், அது ரயில் மேலெல்லாம் சாமினா மாதிரி இருக்குது. அழகாக அந்த ரயிலில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே 2 குழந்தைகளையும் பார்த்து அவர் பாடுறார். அன்பு வந்தது, என்னை ஆள வந்தது, சொந்தம் வந்தது, தெய்வ சொர்க்கம் வந்தது. அன்பு வந்தது, என்னை ஆள வந்தது, சொந்தம் வந்தது, தெய்வ சொர்க்கம் வந்தது. சொந்தம் வந்தது, தெய்வ சொர்க்கம் வந்தது. அதாவது ஒரு அன்பு இருந்துட்டா அதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னார் வள்ளுவர் பெருந்தகை. அப்போ சொர்க்கமே வருது, அந்த சொந்தம் வருது, சொர்க்கமே வருது. என்ன ஆனால் அந்த வாழ்க்கை எப்படி வாழணும்னு அடுத்த வரையில் கண்ணதாசன் அருமையாக சொல்லுவார். 4 பேர்கள் வாழும் வாழ்வு நாமும் வாழலாம், தினம் நல்ல ஆடை நகைகளோடு மலர்கள் சூடலாம். 4 பேர்கள் வாழும் வாழ்வு நாமும் வாழலாம், தினம் நல்ல ஆடை நகைகளோடு மலர்கள் சூடலாம். அருமை அருமை. ஒரு மனிதனுக்கு உடை அவ்வளவு முக்கியம். உடுக்க இழந்தவன் கைபோலே ஆங்கன் இடுக்கண் களைவதாம் நட்புன்னுவார். உடைக்க அந்த காலத்துலேயே சொல்லியிருக்கார். டி ராஜேந்தர் கூட ஒரு அருமையாக ஒரு பாட்டில் சொல்லுவார். என்ன, என் தங்கச்சிக்கு ட்ரெஸ் இல்லை, ஜவுளிக்கடை பொம்மை கூட கட்டுதையா பட்டு சேலை. அந்த அந்த ஒரு ஏக்கம், உடை கிடைக்கலங்கச்ச ஏக்கம், என் தங்கச்சி கிடைக்கலையே, இங்கே பொம்மை வச்சுருக்கேன். அப்போ இங்கே ஒரு நல்ல நகை போடலாம், நல்ல உடை உடுத்தலான்னு அந்த அப்பா குழந்தைகளை பார்த்து பாசிட்டிவாக அவங்கள மகிழ்ச்சி பண்ணுறார். கண்ணிரண்டில் கலக்கம் இன்றி அமைதி காணலாம், கண்ணிரண்டில் கலக்கம் இன்றி அமைதி காணலாம், காலம் வெல்லும் வெல்லும் என்று உறுதி கொள்ளலாம், உறவு கொள்ளலாம். என்ன அழகு, என்ன அழகு. கண்ணு 2ல் கலக்கம் இருக்கக்கூடாது, அமைதி தெரியும். கண்ணில் எப்படி தெரியும்? ஒரு கண்ணை பார்த்துட்டாலே ஒரு மனுஷனை என்ன நினைக்கிறான்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர். கண்ணாலேயே படிப்பாங்க. ஒருத்தரை பார்த்த உடனேயுமே சொல்லிடலாம், அவங்க கண்ணை பார்த்தே சொல்லிடலாம். அதெல்லாம் கண்ணோட கண் பார்க்குறது. கண்ணோடு காண்பதெல்லாம் அப்படி ஒரு, அப்போ அந்த கண்ணில் ஒரு அமைதி வந்துடும். காலம் வெல்லும் என்று உறுதி கொள்ளலாம், நமக்கு கட்டாயம் நல்ல காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்த வரி. தாயில்லாத பிள்ளை தன்னை நான் விடமாட்டேன், நான் இல்லாத போது தேவன் கைவிட மாட்டான். நானே தாயில்லாத பிள்ளை, உங்களை விடவே மாட்டேன், உங்களை பாதுகாக்கிறது என் உயிர். ஒரு கால் வாழ்க்கை நிலை கிடையாது, நான் இல்லைன்னா கூட இறைவன் உங்களை பாதுகாத்துடுவார். அன்பு வந்தது, என்னை ஆள வந்தது, சொந்தம் வந்தது, தெய்வ சொர்க்கம் வந்தது. அடுத்த வரி ரொம்ப அழகாக இருக்கும்.
வாழ்ந்தால் என்னாலும் உமக்கென வாழ்வேன், வாடாமலர் போலே உங்களை காப்பேன். வாழ்ந்தால் என்னாலும் உமக்கென வாழ்வேன், வாடாமலர் போலே உங்களை காப்பேன். நான் வாழறதே உங்களுக்கு தான். நான் இந்த மலர் வாடுற மாதிரி உங்களை வாழ விட மாட்டேன், நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, மன்னர் குல பிள்ளைகள் போல் மகுடம் சூட்டுவேன், நீ மங்கையாகும் போது கையில் வளையல் போடுவேன், வாழ்த்து பாடுவேன், மஞ்சளோடும் மலர்களோடும் வாழ்ந்திட செய்வேன், அண்ணனோடும் தங்கையோடும் தந்தை வாழுவேன். மன்னர் குல பிள்ளைகள் மாதிரி உங்களுக்கு மகுடம் சூட்டுவேன், நீ அவ்வளோ உயர்ந்த நிலையில் கொண்டாந்து வச்சுருவேன். நீ பெரிய பொண்ணு, அது குழந்தைகளாக இருக்கும், 2 பேரும் அந்த போட்டில் உட்காந்து போவாங்க, பாட்டு பாடிக்கிட்டே வருவார். அப்போ ஒரு யானை வந்து தண்ணி எடுத்து தான் மேலே கொட்டி காமிக்கும், கடல் பீச்சில் விளையாடுவாங்க. ஒரு இயற்கையான ஒரு காட்சி அமைப்பு பார்க்கும்போதே ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஒன்று நான் சாதாரணமாக நடத்தலை, ஒரு ராஜா வீட்டு புள்ள மாதிரி உங்களுக்கு மகுடம் சுட்டுவேன். பையனை சொல்லிவிட்டு பொண்ணை பார்த்து சொல்கிறாரு, நீ பெரிய பெண்ணாகும்போது உன் கையில் வளையல் போடுவேன். வளையலுங்கிறது வாழ்க்கையோட ஒரு அழகு, ஒரு வளையலே ஒரு மங்களம். அந்த வளையலை போடுவேன், வாழ்த்தும் பாடுவேன், மஞ்சளோடு மலர்களோடும் வாழ்ந்திட செய்வேன். பூவோட பொட்டோடு இருக்கிறது, ரொம்ப நாள் நீ வாழணும், அண்ணனோடும் தங்கையோடும் தந்தை வாழும், உங்களோட நான் சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லுவேன். அன்பு வந்தது என்னை ஆள வந்தது, சொந்தம் வந்தது தெய்வ சொர்க்கம் வந்தது, லா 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 லா. ஒரு அருமையான பாட்டை பார்த்தோம்.